7 kg fully automatic top load washing machine. Key features: smart inverter technology, turbo drum, pulsator wash. இப்போ இந்த LG 7 kg fully automatic top load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features. LG இந்த வாஷிங் மிஷின்ல 7 kg கெபாசிட்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இதனால 3ல இருந்து 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த வாஷிங் மிஷின் ஒரு பெஸ்டான சாய்ஸ். இதுல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டர்போ ட்ரம் கொடுத்திருக்கிறதுனால ஹெவியான லோட்ஸை வாஷ் பண்ணும்போது கூட ஃபேப்ரிக்ஸ்க்கு எந்த டேமேஜும் இல்லாம ஸ்மூத் அண்ட் ஜென்டலா வாஷ் பண்ண முடியும். அண்ட் பல்சேட்டர் வாஷ் துணிகளுக்குள்ள விடாப்பிடியான கரைகள் இருந்தாலும் ஈஸியா ரிமூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த வாஷிங் மிஷினோட பாடியை ரோபஸ்ட் வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல anti-rat protective shieldum இருக்கு. இதனால இந்த வாஷிங் மிஷினோட டியூரபிலிட்டி லாங் லாஸ்டிங்கா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம வேரியஸ் ஃபேப்ரிக்ஸை வாஷ் பண்றதுக்கு இதுல நார்மல், ஜென்டில், குவிக் வாஷ், ஜீன்ஸ்னு நம்ம நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி 8 டிஃபரெண்டான இன்டெலிஜென்ட் வாஷிங் ப்ரோக்ராம்ஸை LG ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸ்மார்ட் இன்வெர்டர் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வேஸ்டட் ஆபரேஷனை எலிமினேட் பண்ணி எனர்ஜி கன்சம்ஷனை ரொம்பவே கம்மியாக்குது. இதோட மோட்டார் வாட்டர் ப்ரூஃப்ங்கிறதுனால டியூரபிலிட்டி லாங் லாஸ்டிங்கா இருக்கும். அண்ட் இதனோட ஆபரேஷன்ஸ் எல்லாமே நாய்ஸ் ஃப்ரீயா இருக்கும். ஸ்மார்ட் ஃபில்டர். வாஷ் பண்ணும்போது துணிகளுக்குள்ள லிண்ட் அண்ட் டர்ட்டை கேப்சர் பண்றதுக்கு இதுல ஸ்மார்ட் ஃபில்டர் கொடுத்திருக்காங்க. இந்த ஃபில்டர்னால துணிகள் எல்லாமே நேர்த்தியா இருக்கும். ஸ்மார்ட் டயக்னோசிஸ். மெஷின்ல ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்க சிம்பிளா LG கஸ்டமர் சர்வீஸ் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி மெஷின் மேல பிளேஸ் பண்ணாலே போதும். ட்ரபிள் என்னன்னு ஆட்டோ டிடெக்ட் ஆகுறது மட்டும் இல்லாம அதுக்கான சொல்யூஷனையும் ப்ரொவைட் பண்ணும். அப்படி இல்லனா LG ThinkQ ஆப்பை யூஸ் பண்ணியும் டயக்னோஸ் பண்ணிக்கலாம். உங்க வாஷ் சைக்கிள்ஸை மானிட்டர் அண்ட் மேனேஜ் பண்றதுக்கு இதுல யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் LED டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க. கூடவே இதுல சைல்ட் லாக் ஃபீச்சரும் இருக்கு. வாரண்டி. LG இந்த வாஷிங் மிஷினுக்கு 2 years ஆஃப் மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா மிடில் ஃப்ரீ சில்வர்ங்கிற கலர் வேரியன்ட்ல அவைலபிளா இருக்கு. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த LG 7 kg fully automatic top load washing மிஷினோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.